ஹலோ நண்பா. நம்ம ரொம்ப ஒரு 2-3 நாளாக எதிர்பார்த்த இந்த அப்டேட் வந்துடுச்சு. ஸோ கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஜான்வரி 13 வந்து 100% சீட் ஆக்குபைடில் வந்து தேட்டர்ஸ்லாம் திறக்க வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ இப்போது வந்து மாஸ்டர் எக்ஸ்பி ஃபிலிம் கிரியேட்டர்ஸ் கூட மாஸ்டரோட அப்டேட் வேறு லெவலில் விட்டாங்க. ஸோ இவங்க ட்வீட்டில் என்ன பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்தோன்னா, ஆனால் அவனா அப்பனா டைம்னா வாங்கண்ணா வணக்கம்னா இனி வாத்தி ரைடுனா அப்படின்னு வாத்தி ரைடோட லிரிக்கலில் போட்டு வாத்தி கம்மிங் தேட்டர்ஸ் டு நியர் யூ ஆன் ஜான்வரி 13 ஒரு பயங்கரமான மாசாக ஒரு ட்வீட் போட்டு விட்டு கீழே அந்த ரிலீஸ் ஃபோட்டோ போட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட படத்தோட டைட்டில் மற்ற லாங்குவேஜஸில் இருக்கிற டைட்டில் மாஸ்டர் தமிழில், தெலுங்குல மாஸ்டர், விஜய் த மாஸ்டர் ஹிந்தியில் அப்படின்ட்டு மொத்த டைட்டில்ஸையும் போட்டு அடுத்து இந்த கெத்தான ஒரு ரிலீஸ் போஸ்டரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டர் வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தேர்ட் லுக் மாதிரியே இருக்குது. பட் நிறைய டிஃப்ரென்ஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே கொஞ்சம் ட்ரெஸ் இல்லாமல் மேலே இருக்க டிஷர்ட் இல்லாமல் இருக்காங்க 2 பேரும், ஷர்ட் டிஷர்ட். அதுக்கப்புறம் 2 பேரும் ரியாக்ஷனே கொடுக்கல. ஸோ வேறு மாதிரி டிஃப்ரென்ஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த போஸ்டரையே உத்து பார்த்தீங்கன்னா அந்த வேர்ட்ஸ் ஒன்று எழுதியிருக்கு ரெட் கலரில், கிளாஷ் பிகின்ஸ் சூன் அப்படின்ட்டு சும்மா மாஸான போஸ்டர் ஒன்று விட்ருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய அப்டேட்ஸும் வரும், அதுலேயும் நம்ம பார்க்கலாம். ஸோ நியூ இயர் அன்னைக்கு கன்ஃபார்ம் ட்ரைலர் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இல்லை, கன்ஃபார்மாகவே ட்ரைலர் வரும். ஸோ இவ்வளோ தான் நண்பா நம்மளோட எல்லா அனலைசஸும். அதுக்கப்புறம் நான் வேறு ஒரு அப்டேட் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஸோ அது வரைக்கும் பாய், டேக் கேர்.